Holidays-nale, adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த செட்டியப்பனூர் கூட்டு சாலையில் கழிவுநீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். மழை வந்ததுலேருந்து அப்படியே தண்ணி தேங்குது, தண்ணி போறதில்ல. மழை டைம்ல வண்டி ஓட்ட முடியல. ஸ்கூல் பசங்கெல்லாம் போக ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த தண்ணி அப்படியே நின்றுக்கிறதுனால நிறைய டெங்கு காய்ச்சல் இது மாதிரி நிறைய பரவுது. இதனால மழை வந்தா தண்ணியே வெட்டுறதில்ல, அப்படியே நிற்கிது. இது சுத்தமா வச்சுன்னா தண்ணி ஒரு சொட்டுக்கு நிற்கிறது அந்த இடத்துல. ஸ்கூல் பசங்க மெயினாக ஸ்கூல் இருக்குது பக்கம். தண்ணி ஸ்கூல் டைம்ல வந்தே போக முடியறதில்ல. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நம்ம செட்டிப்பனூர் ரவுண்டாண்டனாவில் வந்து இந்த கழிவுநீர் தண்ணி வந்து ரொம்ப நிறைய பேருக்கு பாதிப்பாகுதுங்க. ரெண்டாவது விபத்து ஆகக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குதுங்க. ஏன்னா வந்து ஒரு காரோ டூ வீலரோ யாரும் ஒதுக்கி போகிற சூழ்நிலை இதில் முடியலைங்க. இதில் ரெண்டாவது வந்து அந்த சிங்கிள் ரோடில் வந்து 1/5 போட்டு வண்டி விட்டுருக்காங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு இதாக இருக்குதுங்க. யாருமே வந்து இப்படி அப்படி போக நெரிச்சலாக தான் இருக்குது. இந்த தண்ணி வந்துங்க, இது மழை நீர் தண்ணியாக அது கழிவுநீர் தண்ணியாக என்ன தெரியல, ரெண்டுமே கலந்து வருது இந்த இடத்துல. கம்பல்சரி இது எப்போ பார்த்தாலும் இந்த இடத்துல இந்த தண்ணி இருக்குது. இதை வடிச்சு விட்டு ஏதாவது கிளியர் பண்ணாங்கன்னா கொஞ்சம் போக்குவரத்து நல்லா இருக்கும். இந்த தண்ணி இருக்கிறதுனால வந்து எல்லா வண்டிகளுமே இதில் நெரிச்சலாக வருதுங்க. நெரிச்சலாக வரும்போது என்ன ஆகுதுனாக்கா இது ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே நிறைய இருக்குதுங்க. 100% நிறைய இருக்குதுங்க. இதை வந்து யாருமே இதை கண்டுக்க மாட்டேன்றாங்க. இது கொஞ்சம் பொதுமக்களுக்கு எல்லாமே கொஞ்சம் செஞ்சு பண்ணாங்கன்னா எல்லா போக்குவரத்து மக்களுக்கும் எல்லாருக்குமே இது கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா. இதை வந்து நம்ம தமிழக அரசு முடிவெடுத்து இது சீக்கிரமாக செஞ்சால் நல்லா இருக்குன்னு நாங்கள் பொதுமக்கள் எல்லாருமே வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.